அன்பர்களே, கேரளாவில் தங்கள் இனிய பஜனை பாடல்கள் மூலம் ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்தி வருகின்றனர் நந்தகோவிந்தம் பஜனை குழுவினர். இவர்கள் பாடல்களை கேட்க மக்கள் திரண்டு வருகிறார்கள். இது இடதுசாரிகளை அதிருப்தி அடைய செய்துள்ளது. முதலில் கொஞ்சம் பாடல் வரிகளை கேட்டுவிட்டு விஷயத்திற்கு வரலாம். पीली छोड़ियो वनमाल चातियो गोपनंदनन മായ കാട്ടിന്നുവോ കൃഷ്ണഗാഥയ നിന്റെ മാനസം നിന്റെ പാദരേണു ചൂടി ധന്യയായി ഞാൻ യമുനാ തടത്തിലും വൃന്ദാവനത്തിലും രസരാസലാസ്യമാടി വന്ന രാധയല്ലേ ഞാൻ, പ്രിയ രാധയല്ലേ ഞാൻ. കണ്ടു ഞാൻ കണ്ണനെ കായാപൂവണ്ണനെ ഗുരുവായൂരമ്പലനടയിൽ. நண்பர்கள் சிலர் சேர்ந்து 2000 ஆண்டில் நந்தகோவிந்தம் பஜனை குழுவை தொடங்கினார்கள். நல்ல பாடல்களை தேர்வு செய்து அதை சிறப்பாக பாடி அசத்துகிறார்கள். அவர்கள் பாடல்களை கேட்டு மக்கள் கைதட்டுகிறார்கள், ஆனந்த கூத்தாடுகிறார்கள். இந்த நந்தகோவிந்தம் பஜனை குழுவிற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு அதிகரித்துள்ளது. இவர்கள் நிகழ்ச்சி என்றால் கூட்டம் அலைமோதுகிறது. அளவுக்கு அதிகமாக கூட்டம் திரண்டதால் பல இடங்களிலும் வந்தவர்களை போலீசார் திருப்பி அனுப்பிய சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளது. இவர்கள் நிகழ்ச்சி நடக்கும் அரங்கம் காலியாக இருந்ததில்லை. இது கேரளாவில் ஒரு ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்திலும் பல இடங்களில் இவர்கள் பஜனை நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார்கள். கேரளாவில் வேடனின் பாடல்களுக்கு சில காலம் மயங்கி கிடந்த இளைஞர்கள் இன்று நந்தகோவிந்தத்துக்கு தங்கள் மனதை பறிகொடுத்துள்ளார்கள். இது இடதுசாரிகள் மத்தியில் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. பக்தியின் பெயரால் முதியவர்கள் திரள்வது இயற்கை. ஆனால் இளைஞர்களும் திரள்வது, இளம் பெண்களும் திரள்வது இவர்களால் சகிக்க முடியவில்லை. இடதுசாரிகளும் மதவாதிகளும் இதற்கு எதிர்ப்பை தெரிவிக்க துவங்கி இருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் இவர்களுக்கு எதிராக பதிவுகளை போட்டு வருகிறார்கள். இவர்கள் நெற்றியில் பொட்டு வைத்திருப்பதை சுட்டிக்காட்டி சங்கிகள் என்கிறார்கள். கேரளாவில் ஏராளம் பஜனை குழுவினர் உள்ளனர். அதில் பல குழுவினரும் RSS அமைப்பின் தேசபக்தி பாடல்களை பஜனை நிகழ்ச்சிகளில் பாடுவதுண்டு. ஆனால் நந்தகோவிந்தம் குழுவினர் அந்த பாடல்களையும் பாடுவதில்லை. இருப்பினும் அவர்களுக்கு சங்கி முத்திரை குத்தப்படுகிறது. முன்னர் RSS, BJP அல்லது ஹிந்து அமைப்புகளில் சேர்ந்தால் அவர்களை சங்கி என்று அழைத்தார்கள். பின்னர் காவி உடுத்தினால் சங்கி என்றார்கள், ராக்கி கட்டினால் சங்கி என்றார்கள். இப்போது பொட்டு வைத்தாலும் சங்கி என்று சொல்ல தொடங்கிவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து தற்போது ஹிந்து பக்தி பாடல்களை, பஜனைகளை பாடுபவர்களையும் சங்கிகள் என்று முத்திரை குத்த தொடங்கிவிட்டார்கள். இப்படி ஹிந்து அடையாளங்களை பயன்படுத்துபவர்களுக்கெல்லாம் அவர்கள் சங்கி முத்திரை குத்துவது ஒரு பக்கம் கிடக்கட்டும். நாம் ரசிப்போம் ஆனந்தமாக நந்தகோவிந்தம் பஜனை பாடல்களை. தொடர்வோம் உங்கள் கிரீஷ். सियापति रामचंद्र की, राधापति कृष्णचंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुध हनुमान की, पवन सुध हनुमान की, तपोवन धनानंद की, तपोवन धनानंद की, तपोवन धनानंद की. सियापति रामचंद्र की, राधापति कृष्णचंद्र की, गौरीपति चंद्रचूड़ की, पवन सुध हनुमान की,
तपोवन घनानंद की, तपोवन घनानंद की।